ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவிரா சேனல்லேருந்து கவிதா பேசுகிறேன். நீங்கள் என்னோடய வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காத பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம முட்டையை இன்குபேட்டரில் எப்படி அடை வைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்குபேட்டர் 40 முட்டை வைக்கிற இன்குபேட்டரு நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட 35 எக்ஸ் தான் கிடச்சிருக்கு. அதனால் நம்ம அந்த 35 எக்ஸை இதில் எப்படி லோட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வீடியோவில். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எக்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எதுக்காக வாஷ் பண்ணணும் அப்படின்னா, எக்கு ஒரு எக்கில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் எல்லா எக்குக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடும் இன்குபேட்டரில் வைக்கும்போது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணி தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். முட்டை பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது, பெருசாக இருக்கும். நம்ம பார்த்து வாங்கணும். ப்ளஸ் நம்ம வெளியிலேருந்து எங்கேருந்தா எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் நல்ல பக்கெட்டு அது மாதிரி கொஞ்சம் அரிசி எதாவது போட்டு அதில் வச்சு எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் கரு கூடுற தன்மை நல்லாயிருக்கும். இன்குபேட்டரில் இது மாதிரி துணியை போட்டுக்கலாம். நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இன்குபேட்டரை அப்படியே யூஸ் பண்ண ஆச் ஆகும்போது அந்த எக்கோட ஓடெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது ப்ளஸ் பிளட் ஸ்மெல்லு அதெல்லாம் சேர்ந்து இன்குபேட்டர் ஸ்பாயில் ஆகிடும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி துணியை போட்டுக்கிறோம். அப்போ நம்ம ஆச்சிங் முடிஞ்ச உடனே இந்த துணியை மட்டும் எடுத்து போட்டுட்டோம்னா இன்குபேட்டர் க்ளீனாகவே இருக்கும். அப்போயுமே நம்ம இந்த இன்குபேட்டரை ஒரு 2 நாளைக்கு வெளியில் வச்சுட்டு அப்போ தான் அடுத்த இன்குபேஷன் இது வைக்கும்போது எக் வைக்கும்போது ஒரு 2 நாள் விட்டுட்டு அப்புறமா தான் வைக்கணும். பவுலில் இப்போ நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இது எதுக்காகனா இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. வெறும் டெம்ப்ரேச்சர் மட்டும் இன்குபேஷனுக்கு பத்தாது, இம்யூனிட்டியும் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம அது மாதிரி பவுலில் தண்ணி வைக்கிறோம். எக்கில் இந்த மாதிரி மார்னிங், ஈவினிங், நைட்டு அது மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கலாம். எல்லா எக்லேயும் எழுதி வச்சுட்டு நம்ம இன்குபேட்டரில் இப்போ எக்கை லோட் பண்ணலாம். இது எதுக்காக எழுதுகிறோன்னா, எக்கை நம்ம 3 முறை திருப்பணும், காலையில், மதியம், நைட்டுக்கு. ஏன்னா நம்ம இப்போ கோழியில் வைக்கிறோம் அப்படின்னா கோழி எந்திரிச்சு போகும் வரும். அது மாதிரி வரும்போது கோழியே அந்த எக்கெல்லாம் திருப்பிக்கும். அது மாதிரி திருப்பிக்கும். நம்ம நம்மளாக தான் திருப்பணும். ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டராக இருந்தாலும் அதில் ஆட்டோமேட்டிக்கில் டர்னர் செட் பண்ணிவிடுவாங்க. 2 hours ஒன்ஸ் அதுவே எக்கு திருப்பிக்கும். இதில் நம்மளே தான் திருப்பி விடணும். இப்போ இது மாதிரி எல்லா எக்லேயும் எழுதி நம்ம எல்லா எக்கையும் இதில் லோட் பண்ணிடலாம். இன்குபேட்டரில் முட்டையை எத்தனை நாளைக்கு வைக்கணும் அப்படின்னா 21 டேஸ்க்கு வைக்கணும். அதில் 18 டேஸ் மட்டும் நம்ம முட்டையை இப்போ திருப்புறோம் இல்லைங்களா, 3 முறை திருப்புறோம், காலையில், மதியம், நைட்டுக்கு. அந்த மாதிரி திருப்பி வைக்கணும். லாஸ்ட்டு 3 டேஸ் திருப்ப தேவையில்லை, நம்ம அப்படியே விட்டுடலாம். அது ஆச்சிங்க்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அந்த 3 டேஸ்க்கு தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸஸாக வைக்கணும். ஏன்னா ஆச்சிங்க்கு 80% இம்யூனிட்டி இருந்தால் தான் ஆச்சிங் லெவல் நல்லாயிருக்கும். இல்லைனா கோழி குஞ்சு முட்டையை உடச்சி வெளியில் வர முடியாத உள்ளேயே இறந்துடும். அதனால் தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கணும் லாஸ்ட்டு 3 டேஸ்க்கு. இது மாதிரி எல்லா முட்டையும் அடிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா எக்கு வைக்கணும் அப்படின்னா, இந்த காய்கறி, இந்த வெங்காயம்லாம் போட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி ஸ்டாண்டு கிடச்சதுன்னா அந்த ஸ்டாண்டை இது உள்ளே வச்சுட்டு தண்ணி இது மாதிரி ஒரு ஓரமாக வச்சுட்டு 2 அடுக்கு வாங்கி அதில் கீழேயும் மேலேயும் நம்ம எக்கை அடுக்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா வைக்கணுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை 40 முட்டை போதும்னா நம்ம இதே மாதிரி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் லோட் பண்ணியாச்சு. தண்ணியை சென்டரில் வச்சிடலாம். இப்போ இன்குபேட்டரை க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம சென்சார் இருக்குது பாருங்கள், அந்த சென்சார் நம்ம எக்குக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு 37.5 டெம்பரேச்சர் இருக்கணும். அது இருந்தால் தான் ஆச்சிங் நல்லாயிருக்கும். சென்டரில் வச்சா தான் எல்லா எக்குக்கும் ஈவனாக அந்த டெம்பரேச்சர் கிடைக்கும். நம்ம சைடில் எதாவது வச்சிட்டோம்னா, இப்போ பல்பு கிட்ட வச்சிட்டோம்னா அது 37.5 உடனே காமிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் எக்காண்டை பார்த்தோம்னா அந்த 37.5 இருக்காது. இப்போ நம்ம தெர்மோஸ்டாட்டை பார்க்கலாம். இது இவ்வளோ நேரம் ரூம் டெம்பரேச்சரில் இருந்துச்சு இல்லைங்களா, அதனால் 28 அந்த மாதிரி காமிக்குது. பல்பு உள்ளே எரிஞ்சிட்ருக்கு பாருங்கள்.
37.5 கொஞ்சம் லேட் ஆகும் ஃபஸ்ட் டைம்ன்றதால. இப்போ இது வந்து 37.5 வந்த உடனே தானாகவே கட் ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி 37.2 வந்த உடனே ஏறி ஆரம்பிச்சிடும் பல்பு. இதுதான் இந்த தெர்மோஸ்டாட்டோட வேலை. அந்த டெம்பரேச்சர் கரெக்டாக இருந்தால் தான், டெம்பரேச்சர் ப்ளஸ் ஹியூமிடிட்டி ரெண்டுமே கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் ஆச்சிங் லெவல் வந்து நல்லாயிருக்கும். இந்த 35 எக்கில் எத்தனை எக்கு பொரிச்சது அப்படின்றத நான் ஒரு தனி வீடியோவில் போடுறேன். பாருங்கள், 37.5 வந்தோடனே நின்றுச்சு, 2 வந்தோடனே ஏறிய ஆரம்பிச்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.